கூப்பிட்டுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. அதான் பெஸ்ட். அதான் பெஸ்ட் பெஸ்ட் மாதாஜி. அதுதான் மாதாஜி பெஸ்ட். அது நல்லது நடத்தும். Sure, I'll send off. ஹரே கிருஷ்ணா. Thank you so much. மாதாஜி நாங்கெல்லாம் கூட அங்கேயே வந்து போடுறோம் மாதாஜி. நான் தர்மேஸ்வரி மாதாஜி ராதியா மாதாஜியை ரீச் பண்ணுவாங்கன்னு கூப்பிட்டப்ப யோசிச்சேன், இவங்க சென்னையில இருக்கிறாங்க, அவங்க பெங்களூர்ல இருக்கிறாங்களேன்ட்டு. இப்பதான் தெரியுது ராதியா மாதாஜியும் பெங்களூர்ல இருக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஆமா, அவங்க இன்னைக்கு நாளைக்கு கிளம்புறாங்க இங்க இருந்து. சோ அதனால இன்னைக்கு அவங்க முந்தினேத்து வந்தப்ப எனக்கு அவங்களுக்கு நிறைய டைம் கொடுக்கவே முடியல எனக்கு. ஏன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் 10 அதாவது இப்படி எடுக்கிறாங்க, இந்த பக்கம் ஒரு வேலை அந்த பக்கம் ஒரு வேலை. அதாவது நான் ஒரு அவதாரம் எடுக்கணும், அப்பதான் வந்து எல்லா வேலையுமே முடிக்கணும். மல்டி அவதாரம். கிருஷ்ணத்தை கேளுங்க மாதாஜி. தாரணேஸ்வரியை நீங்க இது பண்ணிடுங்க மாதாஜி. 2 அதனால சரி முடியல பண்றதுக்கு. அதனாலதான் அவங்கள பாவம் வந்தா அவங்களுக்கு டைமே கொடுக்க முடியல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதனாலதான் இன்னைக்கு சம்மா எனிவே நீங்க எல்லாம் எக்ஸாம் எழுத போறீங்க, எனக்கு கிளாஸும் எடுக்க போறது இல்லை நானு. சோ ஈவினிங் நான் ஃப்ரீ ஒன்லி. அதனால போனா 5 மணிக்கா மாதாஜி? 5 மணிக்கா மாதாஜி? நீங்க எத்தனை மணிக்கு சொல்லுங்க, நான் அத்தனை மணிக்கு நான் மோகன்தாஸ் பிரபுக்கு சொல்லிடுறேன். நான் கொஷினும் அவருக்கு கொடுக்க போறேன் 10 மணிக்கு மேல. சோ அவர் கொஷின் பேங்க் அதை ரெடி பண்ணிட்டு கொடுப்பாரு, தமிழ் கன்வர்ஷன் பண்ணி. அதனால இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுத்துலயுமே இருக்கும் அந்த ஃபார்ம்ல. நீங்க அங்கேயே டைப் பண்றவங்க டைப் பண்ணுங்க, இல்ல பேப்பர்ல எழுதி அப்லோட் பண்றவங்க அப்லோட் பண்ணுங்க, உங்களுடைய இஷ்டம். ஓகே, 2 ஆப்ஷனும் கொடுக்க. ஓகே சரிங்களா? எல்லாரும் நல்லா செஞ்சுட்டு வாங்க. 4 மணிக்கு வச்சுக்கலாம் மாதாஜி. எல்லாருமே நீங்க இந்த கிளாஸ் முடியறதுக்குள்ள எனக்கு சொல்லுங்க, அதுக்கேத்த மாதிரி வச்சு. நீங்க எல்லாரும் ஓட்டு எல்லாமே போட்டு 5 மணிக்கு வரையும் தானே ஓட்டு இல்லையா? 6 மணி வரைக்கும் மாதாஜி. 6 மணி வரைக்கும் இருக்கும். சரி ஓகே. அப்ப நீங்க 6 மணிக்கு எக்ஸாம் எழுதுங்க. சரியா? எஸ் மாதாஜி. சரியா? ஏன்னா யாராவது வெளியில போயிட்டு வர முடியாம போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். அந்த ஆப்ஷன் கொடுக்க வேண்டாம். கரெக்ட் டைம் மாதாஜி 6 மணிக்கா மாதாஜி? 6 மணிக்கு 6 மணிக்கு எழுதுங்க. 6ல இருந்து 7. அதுக்கு மேல உங்களுக்கு பசிக்க ஆரம்பிக்கும், சுகரு மெடிசன் சாப்பிடணும், இதெல்லாம் இருக்கும். அதனால வந்து 6ல இருந்து மேக்சிமம் உங்களுக்கு 1 மணி நேரமே போறோம். இருந்தாலும் நான் வந்து 1.5 மணி நேரம் நீங்க எழுதுங்க. 1.5 மணி நேரம் கொடுங்க மாதாஜி கொஞ்சம். ஏன்னா நீங்க நிதானமா எழுதுங்க. ஓகே, தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி தனித்தனியா வச்சிருக்கலாம்ல மாதாஜி? ஈஷோ நிறைய நல்லா இருக்கும் மாதாஜி படிக்கிறதுக்கு. ஆனா அதுல கொஞ்சம் அதுல 6 கேள்வி, இதுல 6 கேள்வி, அவ்வளவுதானே மாதாஜி நீங்க எழுத போறது. அதனால ஒன்னும் பிரச்சனை இருக்காது. இதுல 5 அடுத்து வந்து ஒரு கொஸ்டின். ஹரே கிருஷ்ணா. நோ ப்ராப்ளம் மாதாஜி. படிங்கோ எல்லாரும் நல்லபடியா படிங்கோ. இதுதான் நீங்க வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கு படிக்கிறது வந்து இதுதான் லாஸ்ட் டைம் இல்லையா? அதுக்கப்புறம் சும்மா படிப்பீங்க. என்னோட இருக்கு ஈஷோவும் என்னோயும் இதுதான் நீங்க லாஸ்டா படிக்கிறது. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பக்தி வைபவ் ஒன்லி பாகவதம் தான். பாகவதம் படிக்கணும் மாதாஜி. ஆமா, பாகவதம் தான் நீங்க ராதிகா மாதாஜி பிச்சு சொல்லி தரணும். ஏன்னா எங்களுக்கு பிச்சு சொல்லி கொடுக்குறாங்க, அதனால நான் உங்களுக்கு பிச்சு சொல்லி நல்லா அப்படியே பொறுக்கி எல்லாரும் முடிச்சிட்டீங்களா? 16 ஏன் எல்லாருமே 5 o'clock வந்து அங்க ஜாயின் ஆகவே இல்ல? நான் மணிமேகலை மாதாஜி பார்த்தேன், அதுக்கப்புறம் ஆர் விஜயகுமாரி எல்லாம் இங்க உங்களை பாக்கலையே நானு. நான் இருந்தேன் மாதாஜி. பி விஜயகுமாரி உங்களுக்கு ஆன்சர் பண்ணேன் மாதாஜி. we will follow the instructions சொன்னேனே. ஆமா நீங்க தான் சொன்னீங்க. நான் ஸ்க்ரால் பண்ணி பார்த்தப்போ உங்க பேர் அங்க எனக்கு கண்ணுக்கு தென்படல. ஒருவேளை ஃபுல்லா முடிச்சிட்டு இந்த கிளாஸ் கூட அப்புறம் லேட்டா தான் வந்தேன். இன்னைக்கு கொஞ்சம் குட். எல்லாரும் முடிச்சிட்டீங்களா? 16 ரவுண்ட் நாளா முடிச்சு 20 முடிச்சிட்டேன் மாதாஜி. ஆமா, ஃபைன். குட். ஓகே. 16 ஜெயபதாக சுவாமிக்கு, 4 எனக்கு. ஓகே ஃபைன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத் நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய चक्षुर्विन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते
गोपेशा गोपिका कांत राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये पञ्चकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी। जय गोपी जन वल्लभा जय गोपी जन वल्लभा गिरिवरदारी। जय गोपी जन वल्लभा गिरिवरदारी। जय गोपी जन वल्लभा गिरिवरदारी। यशोदनन्दन ब्रजजन रञ्जन, यशोदनन्दन ब्रजजन रञ्जन। यशोदनन्दन ब्रजजन रञ्जन, यशोदनन्दन ब्रजजन रञ्जन। यमुनतीरावनचारि, यमुनातीरावनचारी। यमुनतीरावनचारि, यमुनातीरावनचारी। जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी। जय गोपी जन वल्लभा जय गोपी जन वल्लभा गिरिवरदारी। जय गोपी जन वल्लभा गिरिवरदारी। जय गोपी जन वल्लभा गिरिवरदारी। यशोदनन्दन ब्रजजन रञ्जन, यशोदनन्दन ब्रजजन रञ्जन। यशोदनन्दन ब्रजजन रञ्जन, यशोदनन्दन ब्रजजन रञ्जन। यमुनतीरावनचारि, यमुनातीरावनचारी। यमुनतीरावनचारि, यमुनातीरावनचारी। जय राधा माधव जय राधा माधव कुंज बिहारी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे,
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா, நமஸ்காரம், ஹரே வந்தனங்கள், கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாழ்க வளமுடன். எஸ், ஹரே கிருஷ்ணா. ரூப பேத விதஸ்தஸ்ர ததசோபயதோ தத தேஷாம் பஹுபதா ஸ்ரேஷ்டா சதுஷ்பாதஸ்ததோ த்விபாத. ரூபபேத வடிவத்தின் குறிப்பிடத்தக்க வேறுபாடுகள். வித உற்று நோக்கி உணர்பவர்கள். தத்ர அவர்களை விட, தத அவர்களை விட, சா மற்றும் உபயத இரு தாடைகளில், தத பற்களை உடையவர்கள். தேஷாம் அவர்களின், பகுபதா பல கால்கள் உடையவர்கள். சிரேஷ்டா மேம்பட்ட, சதுபாத நான்கு கால்களுடைய, தத அவர்களை விட, த்விபாத இரு கால்களுடைய. ஒளியை உற்று உணரக்கூடிய உயிரினங்களை விட அப்படின்னா, இப்ப நம்ம பாம்பை பத்தி சொன்னோம் இல்லையா? சோ அந்த சப்தத்தை வந்து உற்று இருக்கிறதுலே பாம்பு தான் ஜாஸ்தி. ஏன்னா அதுக்கு உடல் எல்லாம் காது இல்லையா? சோ கூடிய உயிரினங்கள் உணர்வு மூலியமாவே அந்த அளவுக்கு அதுக்கு கான்சியஸ்னஸ் இருக்கு, இந்த ஒலியை கேட்கறதுல வந்து இருக்கு. அதை விட வந்து மேம்பட்டவர்கள் வந்து ஒரு பொருளுக்கும் மற்றொன்றுக்கும் இடையே வேறுபாடு கண்டுபிடிப்பவர்கள் ஆவர். அப்படின்னா வேறுபாடு. சோ இது வந்து யானை, இது வந்து பூனை அப்படிங்கிறது எல்லாமே ஒவ்வொரு ரூபத்தையும் கொண்டு வேறுபாடு காணக்கூடிய அத்தகைய பக்குவத்தை கொண்டவர்கள். அவர்களை விட மேம்பட்டவர்கள் மேல் வரிசை கீழ்வரிசை பற்களை உடையவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா இரண்டு, அதாவது தாடைகள்ல பற்கள் இந்த ஜோடின்னு கொடுத்திருந்தாங்க இல்லையா? இரண்டு தாடை பற்களை உடையவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அவர்களை விட மேலும் மேம்பட்டவர்கள் பல கால்களை, மல்டி லெக் இல்லையா? அதாவது நம்ம எக்ஸாம்பிள் சிலந்தி சொன்னோம் இல்லையா? அதனால அவர்களை விட மேம்பட்டவர்கள் பல கால்களை உடையவர்கள். அவர்களை விட மேம்பட்டவர்கள் நான்கு கால்களுடைய ஜீவன்கள். அந்த நான்கு கால்களுடைய ஜீவன்களை விட மேம்பட்டவர்கள் இரண்டு கால்களுடைய ஜீவன்களாகிய மனிதர்கள். சோ எல்லாவற்றிலுமே உயர்வானவர்கள் யாரு? அதாவது மனிதர்கள் தான். சோ கிடைத்தற்கரிய பிறவி எது? மனித பிறவி இல்லையா? அதை நாம கண்டிப்பா உபயோகப்படுத்திக்கிறோம். காக்கைகள் போன்ற குறிப்பிட்ட பறவைகள் ஒரு பொருளை மற்றொன்றிலிருந்து வேறுபடுத்தி புரிந்து கொள்ள முடியும் என்று கூறப்படுகிறது. காக்கைகள் பல கால்களை உடைய குளவி. இது நம்ம குளவி, நம்ம இது ஸ்பைடர் சொன்னோம். குளவி ஸ்பைடர் ஒன்றா? தெரிஞ்சு குளவி வேற, ஸ்பைடர் வேற. சிலந்தி, குளவி, சிலந்தி எட்டுக்கால் பூச்சி, சிலந்தி மாதாஜி. ஸ்பைடர். குளவி வந்து இந்த இது மண்ணு கருப்பு கலர்ல கொய்யன்னு பாடி போகும். அப்படி கடிச்சதுன்னா கொட்டுச்சுன்னா அவ்வளவுதான், உசு போற மாதிரி. சோ அந்த உயிரினங்கள். கால்களற்ற செடிகள் வீங்கிக்கும் மாதாஜி, அப்படியே கண்ணு கிட்ட எல்லாம் கடிச்சா வீங்கிக்கும் ப்ளூ பெருசு. ஆமா, கால்களற்ற செடிகள், அதாவது மரம் செடி கொடிகளை விட இது உயர்வானவை என்று சொல்லப்படுகிறது. நான்கு காலுடைய விலங்குகள். நான்கு காலுக்கு நம்ம நிறையவே இருக்கு இல்லையா? நாய், பூனை, பசு எல்லாமே வந்து நான்கு கால்கள். எல்லா விலங்குகளுக்குமே நான்கு. ஜென்ரலா ஹையர், அதாவது பாத்தீங்கன்னா யானை, சிங்கம், புலி எல்லாத்துக்குமே நான்கு கால் தான் இல்லையா? சோ வாழும் உயிரினங்களை விட மேலானவை வந்து விலங்குகளை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பல கால்களுடைய விலங்குகளுடன் மேன்மையானது எது? நான்கு கால்களுடைய விலங்கு. அந்த நான்கு கால்களுடைய விலங்குகளை விட மேன்மையானவன் யாரு? இரண்டு கால்கள் மட்டுமுடைய மனித உயிரினமாகும் சொல்லிட்டு. பெங்குவின் கூட ரெண்டு கால் தான் மாதாஜி. ஆனா அதுக்கு கை வந்து கை கால் மாதிரி இருக்கும். அதுவும் நான்கு தான் வரும். ஆனா அது முன்னாடி இருக்கிறத வந்து நிக்கிறதுனால அந்த போஸ்டர்ல வந்து ரெண்டு கை ரெண்டு கால் அப்படிங்கிறத.
तदो वर्णाश सद्वरा तेषां ब्राह्मण उत्तम ब्रह्मणीष्वभि वेदज्ञो हयर्तक्योपदीयस्तदस्த. அவற்றில் வர்ண பிரிவுகள் சா மற்றும் சத்வார 4 தேஷாம் அவற்றில் பிராமண ஒரு பிராமணர் உத்தம் சிறந்தது. பிரம்மணேஷு பிராமணர்களில் அபி மேலும் வேதங்கள் ஞான தெரிந்து ஒருவர் நிச்சயமாக அர்த்த நோக்கம் ஞான தெரிந்தவர் அவ்யதிக மேம்பட்ட கத அவரை விட. இப்ப மனிதர்களிலே இந்த வர்ணாசிரமத்துல பார்க்கும் பொழுது 4 விதமான உயிர் வாழ்வு இல்லையா? அதாவது சூத்ர, அதுதான் லோயஸ்ட். அதுக்கு மேல வைஷ்யர்களை விட மேன்மையானவர்கள் சத்திரியர்கள், சத்திரியர்களோட மேன்மையானவர்கள் பிராமணர்கள். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த மனிதர்களிலே மிகவும் மேம்பட்டவர்கள் யார் என்றால் பிராமணர். மனித உயிரினங்களில் தகுதி மற்றும் வேலைக்கு ஏற்றபடி பிரிக்கப்பட்ட சமுதாயம் வர்ணாசிரமம் சிறந்தது. அதாவது வர்ணாசிரமற்ற நிலையில இருக்கிறத விட வர்ணாசிரமம் சிறந்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த சமுதாயத்திலுமே பிராமணர்களாக அமர்த்தப்பட்ட புத்திசாலி மனிதர்கள் சிறந்தவர்கள். அப்படின்னா வேதத்தை விற்பனராக இல்லையா? வேத விற்பனராக பிராமணர்களில் வேதங்களை படித்தவர்கள் மிகச் சிறந்தவர்கள். அந்த வேதங்களை படித்த பிராமணர்களிலுமே வேதத்தின் உண்மையான பொருளுரையை அறிந்தவர் சிறந்தவர் இல்லையா? வேதாந்த நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ நம்ம 15.15 அந்த ஸ்லோகத்தை யார் நன்னா புரிஞ்சிருக்காங்களோ அவங்க மிகவும் சிறந்தவர்கள் என்று நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பகவான் அந்த ஸ்லோகத்துல தன்னை பற்றியே எடுத்துரைக்கிறார் இல்லையா? இருங்க 2 பேரும் பேசினா கரெக்டா வர. சர்வஸ்யாஹம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத் ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம் ச வேதைஷ்ட சர்வேர் அகமேவ வேத்யம். இந்த வரிதான் இல்லையா? வேதங்களால் அறியப்பட வேண்டியவர் எல்லாம் வல்ல இறைவன். அந்த வேதத்தினுடைய நாயகனே அவர்தான் அப்படிங்கறது சோ அத நாம புரிஞ்சுக்கணும். ஐ எம் த கம்பைலர் ஆஃப் வேதாந்தா. வேதங்களை தொகுத்தவனும் நானே, வேதங்களால் அறியப்பட வேண்டியவனும் நானே, அனைத்து வேதங்களையும் அறிந்தவனும் நானே. இப்படி எல்லா வேதங்களால் அறியப்பட வேண்டிய பொருள் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா? அந்த வேதத்தையே தொகுத்தவர் அவர். மேலும் அந்த வேதத்தை அறிந்தவரும் அவர் ஒருத்தரே அப்படிங்கறத முழுமையாக புரிந்து எல்லாத்தையுமே புரிஞ்சிக்கக்கூடிய தகுதி நமக்கு கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாருமே குறையுடைய புலன்களோட இருக்கிறவங்க தான் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நம்மளால எல்லாத்தையுமே தெரிஞ்சிக்க முடியாது. வேதத்தின் உண்மையான பொருளை அறிந்த அத்தகைய பிராமணர் மிக மிக சிறந்தவர் என்று சொல்லப்பட்டது. ரொம்ப அழகான விளக்க உரை. ஆல் க்ளோரிஸ் டு ஷீலா பிரபுபாதா. ஷீலா பிரபுபாதா கி ஜெய் இல்லையா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தகுதி மற்றும் வேலைக்கு ஏற்றபடி மனித சமுதாயத்தில் 4 பிரிவு முறைகள் மிகவும் அறிவுபூர்வமானது. நமக்கு நல்லா தெரியும் இல்லையா? பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் என்னும் இந்த பகுதி முறை இப்பொழுது இந்தியாவில் தற்போது ஜாதியின் அடிப்படையில தான் நம்ம எல்லாருமே கேஸ்ட் சர்டிபிகேட் இல்லையா முறை இழிவு செய்யப்பட்டுள்ளது. எவ்வளவு அழகா எடுத்துரைத்திருக்கிறார் நம்ம ஸ்ரீலா பிரபுபாதர் இல்லையா? வி ஆர் யூசிங் தட் எய்ட் as a by birth. ஆனா உண்மையிலே பகவான் அப்படி பிரிக்கவே இல்லை. ஆனால் ஸ்ரீமத் பாகவதம் மற்றும் பகவத்கீதையில் குறிப்பிட பெற்றுள்ளதால் நீண்ட காலமாகவே இதிலிருந்து வந்திருப்பதாக தோன்றுகிறது. மனித சமுதாயத்தின் சமுதாய முறைகளில் அறிவு கூர்மையுள்ள பிரிவு, போரிடும் பிரிவு, வணிக பிரிவு மற்றும் வேலை செய்யும் பிரிவு, இதுல எந்த பிரிவுமே ஏற்றத்தாழ்வு கிடையாது. எல்லா பிரிவுகளுமே முக்கியமானது. நம்ம சூத்ரர்களாக இருந்தாலுமே அந்த சூத்ர பிரிவும் ரொம்ப முக்கியம்தான். அவர்கள் செய்யவில்லை என்றால் அந்த வேலை நமக்கு எல்லா இடத்துலயுமே இம்பாக்ட் தான் இல்லையா? சத்திரியர்கள் எவ்வாறு அவர்களுடைய அட்மினிஸ்ட்ரேஷனை பக்குவமா எடுத்துட்டு போக முடியும்? அதே மாதிரி வைஷ்யர்கள் எவ்வாறு விவசாயத்தை செய்ய முடியும்? ஸோ அதனால உழைப்போர்கள் இல்லை என்றால் கண்டிப்பாக எல்லா மீதம் இருக்கக்கூடிய 3 பிரிவுகளுமே சரிவர இயங்காது. அதனால 3 பிரிவுகள் 4 பிரிவுகளுமே மிக மிக முக்கியமானது, ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்கக்கூடியது. அதனால
இது ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த பிரிவுகள் கிடையாது. எல்லாருடைய செயல்களுமே இந்த சமுதாயத்துல வந்து நன்மையை பயக்கணும்னா இந்த 4 பிரிவுகளுமே ஒத்துழைப்போட செல்லணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இப்பிரிவுகள் இருந்தாலன்றி யார் எந்த நோக்கத்திற்காக வேலை செய்வது என்ற குழப்பம் எப்பொழுதுமே இருக்கும். ஏன் நம்ம வீட்லயே 2 குழந்தைங்க இருந்தா இந்த வேலையை ஒரு குழந்தைக்கு இன்னொரு வேலை இன்னொரு குழந்தைக்கும் கொடுத்தா ஏன் எனக்கு மட்டும் இந்த வேலை கொடுத்தாங்க அப்படிங்கிற கேட்கக்கூடிய ஒரு நிலை வரும் இல்லையா? ஆனா தாய் என்பவள் இந்த அந்த மாதிரி பேதத்தோட வந்து செய்வதே கிடையாது இல்லையா? எல்லா வேலைகளையுமே ஒன்று பார்க்கக்கூடியவள் தான் தாய் இல்லையா? சோ நீ வந்து பாத்திரம் தேய், நீ வந்து புஷ்பத்தை சாத்து அப்படின்னு சொன்னாக்கா புஷ்பத்தை சாத்துறது மேன்மையான வேலை, பாத்திரம் கழுவுறது அவ்வளவு மேன்மையான வேலை கிடையாது இல்லையா? அந்த இடத்துல வந்து வேறுபாடு கண்டால் அது தவறு. பாத்திரங்கள் கழுவ வேண்டியதும் நம்ம வீட்டுல ஒரு வேலைதான், அதுல நம்ம ஏற்றத்தாழ்வு கண்டிப்பா பார்க்க மாட்டோம் இல்லையா? அதே மாதிரி பகவானுக்கு புஷ்பத்தை சாத்துறதும் மேன்மையான வேலைதான். 2 வேலைகளையுமே வந்து ஒன்று போல பார்க்கக்கூடிய பக்குவம் தாய்க்கு மட்டும்தான் இருக்கும். ஆனா குழந்தைகளிடத்துல அந்த வேறுபாடு என்பது வந்து விடுகிறது. அது போன்ற நிலையில தான் நாம் எல்லாருமே இந்த இடத்துல இருக்கோம் இல்லையா? அந்த இரு குழந்தைகளை மாதிரிதான் நம்முடைய செயல்கள் எல்லாமே இந்த இடத்துல அமைய பெற்றிருக்கு. பெண்மையை புரிந்து கொள்ளும் நிலைக்கு பயிற்றுவிக்கப்பட்டவர் பிராமணர். அந்த பிராமணர் வேதஜராக இருக்கும் பொழுது அவர் வேதத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்கிறார். வேதத்தின் நோக்கம் பரமனை புரிந்து கொள்ளுதல் ஆகும் இல்லையா? பரம சத்தியத்தை, பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகிய 3 நிலைகளை புரிந்து கொள்ளும் ஒருவன் பகவான் என்னும் சொல்லை பரமபுருஷ பகவான் என்னும் பொருளில் புரிந்து கொள்பவரும் பிராமணர்களில் சிறந்தவராக அல்லது ஒரு வைஷ்ணவராக கருதப்படுகிறார். சோ பக்குவம் அடைந்த பிராமணர் தான் வைஷ்ணவரே இல்லையா? பக்குவம் அடையாத பிராமணர் வந்து வைஷ்ணவர் ஆகவே முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பிராமணிக்கல் குவாலிட்டிஸ்ல நாம பக்குவம் அடையணும், அதுக்கப்புறம் தான் நம்ம வைசியனாக வந்து கருதப்படுவோம். ஜஸ்ட் நம்ம நாமத்தை சாத்திண்டு நாம வந்து நாம ஜபம் வந்து ஏதாவது இன்னட்டென்டிவ் சாண்டிங் பண்றதுனாலயோ நாம வந்து வைஷ்ணவர் ஆக முடியாது. பெயரளவில் அது வைஷ்ணவர். எவ்வாறு நம்ம பிறப்பின் அடிப்படையில வந்து பிராமண சத்திரிய வைசியர் என்று நினைக்கிறோமோ அது போன்ற நிலைதான் அது. அதுதான் விஜபந்து அப்படின்னு கூட நாம படிச்சிருக்கோம் இல்லையா? பெயரளவுல செய்யறது எதுவுமே வந்து உண்மையான நிலைக்கு ஒப்பிடவே முடியாது இல்லையா? இப்போ வந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய விதம் இல்லையா? பிரம்மன், பரமாத்மா, பகவான் இல்லையா? பிரம்மன் என்பது நமக்கு எல்லாம் தெரியும் இல்லையா? அதாவது சூரியனிலிருந்து வரக்கூடிய பிரகாசம் எக்ஸாம்பிள். சோ இதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் கூட ஐ திங்க் லாஸ்ட் வீக் நம்ம NND பிரபுஜி செஷன்ல எடுத்தார் ஆக்சுவலி. ஸோ ஒரு ஊர்ல வந்து ட்ரெயின் அப்பதான் வந்து புதுசா விட்ட காலம். ஸோ ஆங்கிலேயர்கள் எல்லாம் வந்து இருந்து நம்ம நாட்டை வந்து ஃபுல்லா வந்து சுரண்டிட்டு போயிட்டாங்க இல்லையா? இருக்கிறதுலே ரிச்சஸ்ட் கண்ட்ரியா இருந்த நம்ம நாடு புவரஸ்ட் கண்ட்ரிக்கு வந்து தள்ளப்பட்டது. அவங்க நம்ம எல்லாம் மேன்மை உறணுன்றதுக்காக, இது நான் சொல்லல, நம்ம NND பிரபுஜி அவரும் வந்து சொல்லல, இது அவரும் வந்து அவருடைய ரெஃபரன்சஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தார். சோ இப்படி நாம அதாவது அட்வான்ஸா போகணுன்றதுக்காக வந்து இந்த இடத்துல வந்து ரயில் ரோடோ எதுவுமே போட்டது கிடையாது. அவங்க இங்க இருந்து எவ்வளவு கடத்திட்டு போக முடியுமோ அவ்வளவும் கடத்திட்டு போகிறதுக்காக வந்து செய்யப்பட்ட வசதிகள் தான் இது எல்லாமே இல்லையா? ட்ரெயின். ஸோ அப்படி இந்த புதுசா அந்த ட்ரெயின் போட்டப்போ அந்த ட்ரெயின் எப்படி இருக்கும்ன்ற அந்த இதெல்லாமே யாருக்குமே தெரியாது இல்லையா? அப்ப தூரத்துல இருந்து அந்த பிரகாசம் என்பது தெரிஞ்சுதான். அப்போ அவன் ஓடி போய் இப்ப 2 மணிக்கு காலையில வந்து ட்ரெயின் வரப்போகுது அப்படின்னும் பொழுது அந்த ஊர் கூடையில இருந்த மக்களுக்கு வந்து ஒருத்தன் வந்து என்ன பண்ணானா காத்துட்டே இருந்து நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது தூரத்துல இருந்து வந்த அந்த ட்ரெயினுடைய அந்த பிரகாசத்தை பார்த்து ஓ ட்ரெயின் இப்படிதான் அப்படின்றத போயிட்டு அவன் அப்படியே விளக்குனானா. எல்லா இடத்துலயுமே பிரகாசமா இருக்கு, அதுதான் வந்து ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னானா. சோ இப்படி சொன்னப்போ இல்ல நான் போய் பார்த்துட்டு வரேன்ட்டு 2வது அவன் வந்து போகும் பொழுது அவனுக்கு வந்து என்ன தெரிஞ்சது, அந்த ட்ரெயினுடைய அவுட்டர் ஸ்ட்ரக்சர் வந்து அவனால பார்க்க முடிஞ்சது கொஞ்சம் தொலைவில் இருந்து இல்லையா? இந்த ஜன்னல்ல வந்து வெளிச்சம் தெரியும், மக்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறது தெரியும் இல்லையா? இந்த ஒரு பாகத்தை பார்த்துட்டு வந்து இல்ல அதுக்கு வந்து நிறைய பெட்டியா இருக்கு அப்படின்ற ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்தானாம். அதுக்கு இன்னொருத்தன் வந்து போயிட்டு வந்து சொல்லணுன்றதுக்காக இன்னொருத்தனும் போனானா. அப்போ அங்க வந்து ட்ரெயின் வந்து நிற்கும் பொழுதுதான் அந்த ட்ரெயினுடைய என்டையர் ஸ்ட்ரக்சர் அதை எல்லாத்தையுமே வந்து அவனால விளக்க முடிஞ்சது. சோ எவ்வாறு அந்த முன்னாடி அந்த பிரகாசம் வந்து அந்த ட்ரெயின்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னாடி பக்கம் வந்து ஒரு லேம்ப் இருக்கும் இல்லையா, அதாவது விளக்கு. சோ அந்த பல்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப தூரத்துல இருந்தே நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும் அந்த பிரகாசம் இல்லையா?
அது நம்ம வந்து எந்த ஒரு இதுல இருந்து படிக்கிறோம், எக்ஸாம்பிள் வந்து சூரியனுடைய பிரகாசம் இல்லையா? சூரியன் தான் வந்து சூரியனுக்கு ரூபம் உண்டு இல்லையா? அதாவது ஒரு வட்டமான ஒரு ஸ்ட்ரக்சரை வந்து நம்ம பார்த்திருக்கோம் சூரியன் இல்லையா? சோ ரூபத்திலிருந்து தான் வந்து நமக்கு வந்து ஆற்றலை வந்து நம்மளால பார்க்க முடியும். சோ இங்கேயே வந்து அந்த அத்வைத பிலாசபி வந்து அடிபட்டு போகின்றது. வெறுமனே ஆற்றல் தான் என்று உரைக்கக்கூடிய அந்த தன்மை வந்து தவறானது. ரூபமும் ஆற்றலை கொண்ட நபரும் உண்டு, அந்த ஆற்றல் அவரிடத்திலிருந்தும் வருகின்றது என்பதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எனர்ஜி அண்ட் எனர்ஜெட்டிக் ரெண்டுமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சோ இது கடைசியா நாம தெரிஞ்சுக்கக்கூடிய ஒன்று. சோ ஃபர்ஸ்ட் நாம அந்த பிரகாசம் எல்லா இடங்களிலுமே பரவி இருக்கு இல்லையா? இந்த பிரபஞ்சத்துல பகவான் இல்லாத இடமே எதுவுமே கிடையாது. சோ எல்லா இடங்களிலுமே அவரை நோக்கக்கூடிய அந்த பார்வை நமக்கு கண்டிப்பாக அதுதான் நம்ம அடைய வேண்டிய பக்குவமே இல்லையா? எல்லாவற்றிலுமே அவரை நோக்க வேண்டும். அதுதான் வந்து இறைவனை நோக்கக்கூடிய தன்மை. சோ அந்த பிரகாசம் எல்லா இடத்திலுமே பரவி இருக்கும் பொழுது சோ நாம எவ்வாறுன்னு பகவான் எல்லா இடத்திலுமே ஆற்றலாக இருக்கின்றார் என்று உணரக்கூடிய தன்மை தான் வந்து பிரம்மன் இல்லையா? சோ நெக்ஸ்ட் லெவல் வந்து பரமாத்மா. சோ இன்னும் ஒரு படி மேல போயிட்டு இது செகண்ட் லெவல். சோ பரமாத்மாவும் இருக்கிறார் என்பதை வந்து 4 கைகளோட அப்போ உட்கார்ந்து தியான பயிற்சிகள் எல்லாம் செய்யும் பொழுது இறைவன் வந்து அந்த 4 கைகளோட ரியலைஸ் பண்ணக்கூடிய அந்த தியானத்துல வந்து பார்க்கக்கூடியவர்கள் தான் வந்து பரமாத்மா. எவ்வாறு நம்மளால சூரிய வட்டத்தை வந்து நம்மளால கிளியரா பார்க்க முடியறதோ இல்லையா? காலையில நம்மளால வந்து பெருசா நம்ம வந்து சூரியனை பார்க்க முடியும். வெறும் இப்ப இருக்கக்கூடிய இந்த டைம்ல பார்த்தோம்னா சூரிய வட்டத்தை நம்மளால பார்க்கலாம் இல்லையா? அதுக்கப்புறம் கொஞ்சம் உச்சி வெயில வரும்போது நம்ம கண்ணை உத்து பார்க்கும் பொழுதுதான் அது கனகனகனான்னு எரியக்கூடிய அந்த தகதகன்னு நமக்கு தோணும். ஆனா நம்ம சடனா பார்த்தாக்கா நம்மளால சூரிய வட்டத்தை பார்க்கவே முடியாது. பிரகாசத்தை மட்டும் தான் நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? அது மாதிரி வட்டத்தை உற்று நோக்கி பார்க்கும் பொழுது அப்ப நாம வந்து பகவானை வந்து 4 கைகளுடைய ரியலைசேஷன்ல நாம பார்க்கின்றோம் இல்லையா? சோ நெக்ஸ்ட் லெவல் வந்துதான் வந்து கோலோகத்தில் இருக்கக்கூடிய உண்மையான ரூபத்தை பாருங்க. அது எவ்வாறு என்றால் பக்தி பாதையில நாம வந்து திளைக்கும் பொழுது இல்லையா? பக்தியில திளைக்கும் பொழுது இறைவனுடைய பாதங்களுக்கு நாம வந்து அதாவது எண்ணிக்கொண்டு நம்முடைய நாம ஜபங்கள் அவர் மீது பக்தி கொள்ள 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 நமக்கு வந்து இறைவனே வந்து அவருடைய தரிசனத்தை வந்து நமக்கு கொடுப்பார். சோ இறைவனுடைய ரூபத்தை வந்து நம்மளால பார்க்கிற அளவுக்கு நமக்கு தகுதி கிடையாது. மேலும் அந்த ரூபத்தை வந்து இப்படித்தான் சித்தரிக்கிறதுக்கான அந்த அளவுக்கு ஞானமும் நமக்கு கிடையாது இல்லையா? இறைவனாக அவரால கருணை புரிந்தால் ஒழிய நாம அவரை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய தகுதி நமக்கு கிடையாது. சோ இந்த 3 உணர்தல்களை நாம எடுத்துட்டு போகணும். சோ சூரிய கிரகத்துக்குள்ளேயே செல்லும் பொழுதுதான் அந்த சூரிய கிரகத்துக்குள்ள என்னென்ன இருக்கு அப்படிங்கறத வந்து சொல்ல முடியும். எப்படி ட்ரெயின் தூரமா இருந்து பார்த்தோம், அந்த ட்ரெயினுக்குள்ள போனாதான் சீட்டு உட்கார்ந்து இருக்க சீட் இருக்கு, ஃபேன் இருக்கு இல்லையா, லைட் இருக்கு இல்லையா, பாத்ரூம் இருக்கு, பேசேஜ் இருக்கு, இத்தனையும் நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? அது போலதான் அந்த கிரகத்துக்குள்ளேயே நுழையும் பொழுதுதான் யார் அதுக்குள்ள வந்து வாழ முடியும், வாழக்கூடிய அந்த அதாவது உயிர்நிலையினுடைய தன்மை எப்படி இருக்கணும், இப்படி எல்லாவற்றையுமே நம்மளால அலசி ஆராய முடியும். சோ இத வந்து நம்ம அப்படியே பக்தியில வந்து எடுத்துட்டு போகும் பொழுது நம்ம முழுமையாக பகவானிடத்தில் சரணாகதி அடையும் பொழுது பக்தியில நாம மேன்மை வரும் பொழுது ஒரு தூய பக்தி நிலை அந்யாபலாஷித்த சூன்யம் ஞான கர்மாதி அனாவிரதம் அனுகூலியன கிருஷ்ணானுசீலனம் பக்தி உத்தமம். இப்படி உத்தமமான பக்தியை வந்து நாம அந்த அடையும் பொழுது நாம இறைவனை வந்து தரிசனம் பெறுவதற்கும் அவருடைய உண்மையான நிலை என்ன என்பதையும் நம்மளால புரிந்து கொள்வதற்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதுவும் எல்லாம் வல்ல இறைவனுடைய அனுகிரகத்தால தான். சோ இப்படி நம்ம அத வந்து இந்த பிராமணனுடைய குவாலிட்டிஸ் இவ்வளவு இதுல இருக்கணும். அப்பதான் அவர் வந்து ஒரு பிராமணராக கருதப்படுவார். அவருடைய காட் ரியலைசேஷன் எப்ப தூய பக்தி அடைகிறாரோ அப்பொழுது அவரை வந்து ஒரு வைஷ்ணவனாக நம்ம கருதுறோம். சோ நாம எல்லாரும் ஒரு வைஷ்ணவா அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம் இல்லையா? அது மிக மிக தவறு. We are not only by name only we are Vaishnava. By the quality we have to develop. இல்லையா? அதற்கான பண்புகளை நாம பக்குவப்படுத்தணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அர்த்த ஞான சம்சய சேத்ததா ஸ்ரேயான் ஸ்வகர்ம கிருத் முக்த சங்கஸ்ததோ பூயான் அதோக்தா தர்மாத்மனஹ. அர்த்த ஞாத் வேதங்களில் நோக்கத்தை அறிந்தவரை விட சம்சய சந்தேகங்கள் சேத்தா அறிந்தெறிபவர் தத அவரை விட ஸ்ரேயான் மேம்பட்டவர் ஸ்வகர்ம அவருடைய விதிக்கப்பட்ட கடமைகள் கிருத்தக் நிறைவேற்றுபவர்
முக்த சங்க ஜட தொடர்பிலிருந்து விடுபட்டு தத அவரை விட உயான் மேம்பட்ட அதோக்தத நிறைவேற்றாமல் தர்மம் பக்தி தொண்டு ஆத்மன அவருக்கு. சோ இப்போ இந்த பிராமணர்கள்லயே நெக்ஸ்ட் லெவல் என்னென்னன்றத பாக்குறோம். குவாலிட்டிஸ் பேஸ்ட் ஆன் த அவர்களுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் வச்சு. வேதங்களின் நோக்கத்தை அறிந்த பிராமணர்களை விட எல்லா சந்தேகங்களையுமே சிதற அடிப்பவர் மேலானவர். அப்படின்னா வேத ஞானத்தை வந்து நல்லா கரைச்சு குடிச்சிருப்பார் இவர் வந்து, இல்லையா? சோ நம்ம பக்தியில வந்து நிறைய டவுட்ஸ் வந்தா தூய உத்தம அதிகாரியால மட்டும்தான் வந்து ஒரு வேத ரெஃபரன்ஸ் வச்சு நமக்கு வந்து விளக்கத்தை வந்து வழங்க முடியும். அத்தகைய சந்தேகங்களை களைபவர் தான் வந்து மேன்மையானவர். அப்படிப்பட்ட பிராமணர்களை விட கொள்கைகளை கண்டிப்பாக பின்பற்றுபவர் அவரை விட, அதாவது கோட்பாடுகள், ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ் இதெல்லாம் வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றவங்க, இல்லையா? நாம ஃபார் எக்ஸாம்பிள் அர்ச்ச விக்கிரக வழிபாடு, இல்லையா? நம்ம காலையில மங்களாரத்தி பாக்குறோம். அங்கே அர்ச்ச விக்கிரக வழிபாடு எவ்வாறு பண்ணணும்ன்றது வந்து ரொம்ப அற்புதமா சொல்றாங்க. முதல்ல ஊதுபத்தியினுடைய இது பார்க்கணும். நீங்க எல்லாருமே இப்ப இந்த ப்ராசஸ் கண்டிப்பா யாரெல்லாம் நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்களோ தீட்சைக்கு கண்டிப்பா கேட்பாங்க. ஹவு ஆக்சுவலி அந்த ஸ்டெப்ஸ் என்னன்ட்டு. ஃபர்ஸ்ட் ஆச்சமனம் பண்ணணும், இல்லையா? அதுக்கப்புறம் வந்து ஊதுபத்திய வந்து அதாவது பகவானுடைய நாமங்களை சொல்லி நாம சுற்றுறது. அடுத்து வந்து நெய் தீபத்தை வந்து சுற்றுறது, இல்லையா? இப்படி படிப்படியா அதுக்கப்புறம் அந்த கர்ச்சீஃபு. சோ இப்படி நம்ம வந்து ஒன்னொன்றா அந்த சங்குல வந்து நீரை எடுத்து சுத்துறது, இல்லையா? புஷ்பத்தை சுத்துறது, அதுக்கப்புறம் வந்து சாமரத்தை சுத்துறது. ஸோ அந்த இன்னொன்னு என்னது, ஒன்று மயில் இறகு, இன்னொன்னு வந்து இந்த இது சொல்லுவோம், என்னது அது போக மாதிரி இருக்குமே அது வெண்சாமரத்துல சுற்றுறது. அதுக்கப்புறம் மயில் இதுல விசிறி, இல்லையா? அதுல வந்து சுற்றுறது. இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்க வந்து கரெக்டா அந்த கரெக்டா சொல்லணும் அந்த ப்ராசஸ் நீங்க, இல்லையா? இத்தனையுமே வந்து பகவானுக்கு வந்து இதுதான் வந்து நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் அதுக்கான சோடச இதெல்லாமே உண்டு. நீங்க ஆனா ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை சொல்லி செய்யும்போது எனக்கு கூட அந்த மந்திரங்கள் எல்லாம் தெரியாது. சோ அப்படி நம்ம பகவானுக்கு நைவேத்தியம் கடைசியில படைக்கிறோம். நைவேத்திய மந்திரமும் வந்து நமக்கு தெரியும், ஆஃபரிங் மந்திரம், இல்லையா? சோ இப்படி ஒன்னொன்னா நம்ம தெரிஞ்சுட்டு செய்யணும். அதாவது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பக்காவா ஃபாலோ பண்ணணும். சோ அவங்க வந்து அதை விட இன்னும் மேல்மையானவர்கள் என்று சொல்லப்படும். எல்லா ஜடா மாசுகளிலிருந்து விடுபட்டவர் அப்படின்னா இந்த 3 குணங்களினுடைய தன்மையிலிருந்து வெளியில வந்தவர் உய பக்தர். அவர் விடுபட்டவர், அவரை விட மேலானவர் என்று சொல்லணும். மேலும் அத்தகையவருடைய மேலானவர் யாருன்னா பிரதிபலனை எதிர்பார்க்காமல் பக்தி தொன்றை நிறைவேற்றும் தூய பக்தர். பகவானுக்கு திருத்தொண்டு புரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் பகவானிடத்தில் எதையுமே எதிர்பார்க்காமல் திருத்தொண்டு புரிகிறார், இல்லையா? அவர் இன்னும் உத்தமமானவராக சொல்லப்படும். அர்த்தஜ்ஞ பிரம்மண என்னும் பரமசத்தியத்தை பற்றி முழு ஆராய்ச்சி கல்வி மேற்கொண்டவர் என்பதோடு சத்தியம், பிரம்மன், பரமாத்மா, பகவான் ஆகிய 3 நிலைகளில் உணரப்படுகின்றது என்று அறிந்தவரை குறிக்கிறது. இந்த அறிவு மட்டும் அல்லாமல் பரமசத்தியத்தை பற்றி ஹரே கிருஷ்ணா பரமசத்தியத்தை பற்றி கேட்கப்படும் எல்லா சந்தேகங்களையும் தெளிவாக்க முடிந்தால், கிளியர், இல்லையா? இப்போ வந்து நம்ம பிரபுபாதர் கிட்ட எந்த கொஸ்டின் கேட்டாலுமே அதுக்கான ரெஃபரன்சஸ் எல்லாமே கொடுத்துருவார், இல்லையா? எந்த டவுட்டுமே நாம எல்லாருமே வாணி கோர்ஸ்ல போயிட்டு சர்ச் பண்ணா கூட நமக்கு என்ன டவுட் இருந்தாலும் அங்க வந்து கிடைச்சிடும், இல்லையா? அந்த பர்டிகுலர் ஸ்லோகத்து ரெஃபரன்ஸ்ல போனோம்னா கண்டிப்பா கிடைச்சிடும், கண்டிப்பா கொடுத்திருப்பார். ஒருவர் மிகவும் மேலானவராக கருதப்படுகிறார். மேலும் எல்லா சந்தேகங்களையும் அழித்து தெளிவாக விளக்க முடிந்த படித்த பிராமணர் வைஷ்ணவராக இருந்தாலும் அவர் வைஷ்ணவ கொள்கைகளை பின்பற்றாமல் இருந்தால், அதாவது ஒன்லி ஞானத்தை மாத்திரம் அபிவிருத்தி செய்து கொண்டு ரியலைசேஷன் இல்லாம, இல்லையா? அதாவது நம்ம ரியலைசேஷன் ரெண்டுமே உண்டு. அதாவது ரெண்டுத்தையுமே நம்ம நாரத பஞ்சராத்திர விதியும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், புக்கு பாகவதத்தையும் நாம வந்து கண்டிப்பா ஃபாலோ பண்ணணும். ரெண்டுத்தையுமே பாகவத இது விதியையும் ஃபாலோ பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து நாரத பஞ்சராத்திர விதியையும் நம்ம ரெண்டுத்தையுமே ஃபாலோ பண்ணணும். சோ இது ஃபாலோ பண்ணிட்டு அதை ஃபாலோ பண்ணலன்னா அது வேஸ்ட், இல்லையா? சோ பின்னர் அவர் உயர்ந்த நிலையில் அமைவதில்லை. ஒருவர் எல்லா சந்தேகங்களையும் தெரிவிக்க அதே சமயத்தில் பிராமண குணங்களோடு அமைய வேண்டும். வேத கட்டளைகளின் நோக்கத்தை அறிந்தவர், வேத இலக்கியங்களில் கொடுக்கப்பட்டுள்ள கொள்கைகளை செயலாக்குபவர், அதாவது ஃபாலோ பண்றது ரிச்சுவல்ஸ் எல்லாத்தையுமே, இல்லையா? ரெகுலேஷன்ஸ். அந்த வழியில் அவருடைய சீடர்களுக்கு கற்றுக் கொடுப்பவர், எடுத்துரைக்கணும். இப்ப நாம எல்லாருமே நம்ம என்என்டி பிரபுஜி கிட்ட இருந்து தெரிஞ்சுட்டு வந்திருக்கோம், இல்லையா? சோ அது மாதிரி நம்மளும் ஒருத்தர் தெரிஞ்சாங்கன்னா அவங்க அடுத்தவங்களுக்கு அதை சொல்லி கொடுக்கணும். தட் இஸ் த கிரேட்னஸ்.
ஒரு ஆச்சாரியா எனப்படுபவர் ஆகிறார். சோ அப்படி நமக்கு தெரிஞ்சது எல்லாத்தையுமே வந்து அடுத்தவங்களுக்கு எடுத்துரைத்து, அதாவது நான் பஞ்சராத்திர விதியும் சரி பாகவத விதியும் சரி இரண்டையுமே எடுத்துரைக்கக்கூடியவர் வந்து ஒரு ஆச்சாரியார். இது நமக்கு எக்ஸாம்பிள் யாரு? நம்ம அதாவது ஸ்ரீலா பிரபுபாதர் அவர்கள். சோ வாழ்வின் உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்னும் சுய விருப்பமின்றி பக்தி தொண்டினை செய்வதே ஆச்சாரியாருடைய இயல்பு. ஆச்சாரியாருக்கு எந்த பௌதீக இதுவுமே இருக்காது. அவர் ஃப்ரீ ஃப்ரம் த மெட்டீரியலிஸ்டிக் திங்ஸ் இல்லையா? இந்த பௌதிகத்துல வந்து எதையும் முன்னேற்றத்துக்காக செய்யப்படணும் அப்படின்றதுதான் கிடையாது. அதாவது தன்னுடைய சுய இதுக்காக அவர் எதுவுமே செய்ய மாட்டார். இறைவனுடைய சங்கல்பத்திற்காக அவர் எல்லா செயல்களிலுமே வந்து செயல்படுத்துவார். மிக உயர்ந்த முழுமையான பிராமணர் பரம சத்தியத்தின் ஆற்றலை அறிந்த இந்த நிலைகள் எல்லாம் வந்து போத் பஞ்சராத்திர விதியும் சரி, அடுத்து வந்து பாகவதி விதியும் சரி, இரண்டையுமே பின்பற்றக்கூடியவர் தான் ஒரு வைஷ்ணவர். ஆனால் அந்த அறிவை மற்றவர்களுக்கு பிரச்சாரம் செய்ய இயலாதவர் மிக கீழான நிலையில் உள்ளவராக வர்ணிக்கப்படுகிறார். இதெல்லாம் தெரிஞ்சு கூட அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்காம இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து மிக இழிவான நிலையில் வர்ணிக்கப்படுகிறார். கடவுளின் நெறிமுறைகள் பற்றி கொள்கைகளை புரிந்து கொள்வது மட்டும் அல்லாமல் பிரச்சாரமும் செய்பவர் இரண்டாம் நிலையில் இருக்கிறார். அதாவது வந்து மத்தியம் அதிகாரி. பிரச்சாரம் செய்வது மட்டும் அல்லாமல் பரமசத்தியத்தின் எல்லாவற்றையும் பரமசத்தியத்தை பார்ப்பவர் வைஷ்ணவர்களின் மிக உயர்ந்தவராகிறார். அனைத்திலுமே வந்து இறைவனை காணக்கூடிய எவ்ரிவேர் சீயிங் த, அதாவது சுப்ரீம் இல்லையா? கிருஷ்ணரை எல்லா இடத்துலயுமே பார்க்கக்கூடிய அத்தகைய ஒரு உணர்தலை கொண்ட ஒருத்தவர் தான் வந்து வைஷ்ணவர் என்று சொல்லப்படுகிறது. மிக உயர்ந்த வைஷ்ணவர் ஆகிறார். வைஷ்ணவர் ஏற்கனவே ஒரு பிராமணர் இல்லையா? பிராமன் கேன் பி அதாவது ஒரு வைஷ்ணவா கேன் பி எ பிராமின், பட் பிராமின் cannot be a வைஷ்ணவா. இதை நம்ம ஞாபகம் வச்சு, உண்மையில் ஒருவர் வைஷ்ணவர் ஆகும் பொழுது பிராமண இயல்புகளின் மிக உயர்ந்த நிலையை அடையப்படும் இல்லையா? அந்த பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாமே ஹையர் லெவல்ல இருக்கும், அவங்க அடைய பெற்று இருப்பார்கள். தஸ்மான்யபிதாக்ஷேஷ கிரியார்த்தாத்ம நிரந்தரஹ மய்யார்பிதாத்மனஹ பும்சோ மயி சந்நியஸ் கர்மணஹ ந பஷ்யாமி பரம் பூதமகர்த்துஹு சமாதர்ஷனாத். இது நம்ம அந்த வித்யா வினய சம்பன்னி அந்த ஸ்லோகத்துக்கு போனா சேம் அதே நிலைதான் இல்லையா? ஸோ 5th chapter 18th ஸ்லோகம். வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனிச்சைவ ஸ்வபாகேச்ச இல்லையா? பண்டித சமதர்ஷினக. இந்த வரிதான் நம்ம மெயின், அததான் அந்த ஸ்லோகத்துல வரக்கூடியது ரெஃபரன்ஸ் கூட. நாம சமதர்ஷினக தஸ்மாத் அவரை விட. இப்படி அந்த தூய பக்தர் எல்லாருக்கும் பிரச்சாரம் செய்யக்கூடிய அத்தகையவரை மை என்னிடம் அர்ப்பணிக்கப்பட்டது அசேஷ எல்லா கிரியா செயல்கள், அர்த்த செல்வம், ஆத்ம வாழ்க்கை, நிரந்தர ஓய்வின்றி மை என்னிடம் அர்ப்பணிக்கப்பட்ட ஆத்மன அவர் மனம், பும்ச அவரை விட மயி என்னிடம் சந்நியஸ்த அர்ப்பணித்தல், கர்மன அவர் செயல்கள், நான் இல்லை, பஷ்யாமி நான் பார்க்கிறேன், பரம் சிறந்தது, பூதம் வாழும் உயிரினம், அகர்த்து உரிமையின்றி, சம அதே தர்ஷனாத் அவரது நோக்கு. மேலும் இப்ப அதெல்லாம் எடுத்துரைக்கிறாரு. இரண்டு விதிகளையும் பின்பற்றுகிறார், தூய பக்த நிலையில் இருக்கிறார் எல்லாம். இதுல வந்து என்னை தவிர வெளியில் எதிலுமே ஆர்வம் இல்லாத, அதுலயுமே அவ்வளவு ஹையஸ்ட் ரெனவுன்சேஷன் இல்லையா? சோ எடுத்து சொல்பவருக்கு வந்து இன்னும் பௌதிக கடமைகள் கூட இருக்கலாம் இல்லையா? சோ அப்படி பௌதிக கடமைகள் எல்லாம் முடிச்சுட்டு இந்த பிரபஞ்சத்துல பௌதிக கடமைகள் எதுவுமே இல்லை அப்படின்னா பௌதிகத்தோடு எல்லாத்தையுமே தொடர்பை வந்து துண்டித்து கொண்ட அப்படிப்பட்ட ஒரு நபர். சோ விட சிறந்தவரை நான் காணவில்லை அப்படின்னு சொல்லிட்டார் இல்லையா? எதிலுமே இந்த பௌதிகத்துல ஆர்வம் இல்லாத ஒரு நபரை வந்து நான், அதாவது ஆர்வம் இல்லாத தனி ஒருவரை விட சிறந்தவர் இந்த இடத்துல யாருமே கிடையாது அப்படின்னா சுத்த சத்வ நிலையை அடைந்திருக்கக்கூடியவர் அவர். அதனால் தன் வாழ்நாள் முழுவதும் ஓய்ச்சல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒழிவின்றி அப்படின்னா அதாவது ஒரு ரெஸ்டே இல்லாத ஒரு நிலை, என்னிடம் ஈடுபட்டு தன் செயல்களை எல்லாம் அர்ப்பணிக்கிறார் இல்லையா? அனைத்து செயல்களுமே அவர் எதெல்லாம் செய்யறாரோ அது அனைத்துமே இறைவனுடைய பாதங்களில் சமர்ப்பித்தார் இல்லையா? எத் கரோஷி எத் அஷ்னாச்சி 9.27 ஸ்லோகம் இல்லையா? பகவான் அங்கே சொல்றார் இல்லையா? 9.27லயே வந்து நம்ம பார்க்கின்றோம். இந்த ஸ்லோகத்துல வந்து என்ன படிக்கிறோம் நம்ம?
வித்யா வினய ஹம்பல் சேஜ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்குவம் அடைந்த ஒரு மனிதர், பை வர்ச்சு ஆஃப் ட்ரூ நாலேஜ், அதாவது அவர் உண்மையான ஞானத்தினுடைய அறிந்த அத்தகைய பக்குவத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் அவர் என்ன பண்ணுவார், அனைத்தையுமே சமநோக்கத்தோடு காணக்கூடிய ஒரு பக்குவத்தை பெற்றிருப்பார். கற்றறிந்த நபர், பிராமணன் இல்லையா, பசு, அதுக்கப்புறம் நாய், அதுக்கப்புறம் யானை, நாயை தின்பவன், இவர்கள் அனைவரையுமே ஒன்று போல பார்க்கக்கூடிய பக்குவம் இருக்கும். அப்படின்னா வேறுபாடு எந்த இடத்துல அவர் அன்பு பாராட்டக்கூடிய விதத்துல கண்டிப்பா அப்ளை பண்ண மாட்டாரு. மேலும் ஏன் எல்லாத்தையுமே ஒன்று போல பார்க்கணும்ன்றார், அவரவர்கள் இப்போ பிராமணனுடைய சுபாவமே வேறு இல்லையா, பசுவனுடைய சுபாவமே வேறு, அதே மாதிரி யானையினுடைய சுபாவம் செயல்கள் எல்லாம் வேறு, நாயினுடைய சுபாவம் எஸ் அதே மாதிரி நாயை தின்னக்கூடிய அந்த சண்டாளமா இருக்கக்கூடிய சுபாவமே வேறு. இங்க சுபாவத்தின் அடிப்படையில் அவர் வேறுபாடு காண மாட்டார் இல்லையா. அந்த வேறுபாடெல்லாம் அப்படி அவங்கவுங்களுக்கு கூட உரித்தான குணத்தை அவர் கண்டிப்பாக உற்று நோக்க மாட்டார். ஆனா அவர் நோக்குவதெல்லாம் என்ன, அந்த ஜீவனை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய பரமாத்மா இந்த எல்லா ஜீவன்களையும் இருக்கின்றார் இல்லையா, அந்த ஒரு நிலையிலிருந்து அவர் சமமாக பார்க்கக்கூடிய, அப்போ வேத பாவமே நம்ம கிட்ட இருந்து போயிடும். இது கண்டிப்பா நாம எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருப்போம் இல்லையா. சோ நாம எல்லாரும் கூட சிறு பிராயத்துல இருந்து நம்ம அப்பா அம்மா, சோ நம்ம தாத்தா பாட்டி, இதெல்லாமே ஏன்னா நம்ம எல்லாருமே பிறப்பின் அடிப்படையில தான் வேத பாவங்களை எல்லாம் பார்ப்போம் இல்லையா. ஒரு சூத்திரனா இருந்தா அவனை வீட்டுக்குள்ளே அழைக்கவே மாட்டோம். அவர்களுக்கு ஒரு மனிதனாக நினைக்கக்கூடிய அந்த பாவத்தை கூட நாம கொடுக்க மாட்டோம். கண்டிப்பா அந்த மாதிரி இதுல இருந்து வந்தவங்க தான் நம்ம எல்லாருமே இல்லையா. ஆனா நம்ம அந்த உழைக்கக்கூடிய மனிதனுக்குமே உள்ளுக்குள்ள பரமாத்மா உறைந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். வி ஷுட் ரெஸ்பெக்ட் ஆஸ் அவனும் ஒரு உயிர் வாழி அப்படிங்கிற அந்த உணர்வு கண்டிப்பா இருக்கணும். அதன் அடிப்படையில அவர்களை நாம் என்றைக்குமே வேறுபாடு காணக்கூடாது. ஒருவர் தவறு இழைக்கின்றார் என்றால் அந்த தவறுக்கான தண்டனையோ இல்ல அவர்களை திட்டுவதோ அது வேறு, தட் இஸ் டிஃபரெண்ட். ஆனா நம்ம வெறுமனே அவர்களுடைய பிறப்பின் அடிப்படையில நாம கண்டிப்பா அவதூறு பேசக்கூடாது. அது தவறு, அது பாவத்தை தான் நமக்கு கொடுக்கும் இல்லையா. அவர்களுடைய கர்ம பலனால் அவர்கள் அத்தகைய பிறவி எடுத்தார்கள். ஸோ there is a chance, there is no guarantee that இவங்க மட்டும்தான் இந்த பிறவி வரும், இந்த பிறவியில நாம பிராமணர்களா பிறந்துட்டா அடுத்த பிறவியும் நமக்கு உத்தரவாதம்ன்ற கேரண்டி எதுவுமே கிடையாது. பிராமணர்களாக பிறக்கிறதுக்கோ மனிதனாக பிறக்கிறதுக்கோ கூட உத்தரவாதம் கிடையாது இல்லையா. நாம் என்னென்ன கர்மங்கள் செய்தோமோ அதுக்கேற்றவாறு ஒரு உடலை, அதுவும் மரணிக்கும் பொழுது அந்த சூக்ஷ்ம உடல் எங்க எடுத்துட்டு போய் இன்னொரு உடலுக்கு எடுத்துன்னு விட போதோன்னு நமக்கு தெரியாது இல்லையா. அதுவும் நாம் என்ன உணர்வுகளோட இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்கின்றோம் என்பதை பொறுத்துதான் நாம் எதை அடைவோம் என்பது நம்மளால, அதாவது இறைவன் தான் அதை அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. சோ அப்படி பக்குவமற்ற நிலையில இருக்கக்கூடியவங்க நம்ம இந்த பேத பாவங்களோட தான் அலைஞ்சின்னு இருக்கவங்க நம்ம இல்லையா. ஆனா அந்த மாதிரி பேத பாவங்களை கண்டிப்பா செய்யக்கூடாது. எல்லா ஜீவன்களுமே ஆத்ம ரூபத்துல ஒன்றுதான். ஆத்மால எந்த பாகுபாடுமே கிடையாது. அந்த ஆத்மா தனித்து இயங்குகின்றதா, we are not at all independent. நம்ம சுதந்திரமாக இயங்குபவர்களே கிடையாது. நம்மளை இயக்கிறதுக்கு பரமாத்மா நம்ம கூடவே இருந்துன்னு இருக்கார். அவரும் அதாவது நம்ம உயிர் பிரியணும்னாக்க கண்டிப்பா அவர் இந்த உடலை விட்டு செல்லும் பொழுது இந்த ஆத்மாவும் சென்று விடுகின்றது இல்லையா. சோ அதனால இயக்கி கொண்டிருக்கிறது யாரு, எல்லாம் வல்ல இறைவன். அதன் பிறகு இந்த பாடி வேஸ்ட். இதுல பிராமணனுடைய பாடியா சரி, சத்திரனுடைய பாடியா சூத்திரனுடைய பாடியா எந்த டிஃபரன்ஸும் கிடையாது. எல்லாமே பஞ்சமகாபூதங்கள் இல்லையா. இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு கருத்து பிரேம மாதாஜி சொன்னாங்க, நம்ம எல்லாருமே மனதை பக்குவப்படுத்துறதுக்கு முடியறது கிடையாது. ஏன்னா இந்த புலன்களுடைய, அதாவது எங்கெல்லாம் போய் இந்த இதெல்லாம் தங்குது, புத்தியில தங்குது இல்லையா, மனசுல தங்குது இல்லையா, புலன்கள்ல தங்குது. இந்த மனசனுடைய வெளிப்பாடு எல்லாமே நம்ம செயல்படுத்துறோம். ஆனா அதை இந்த மூன்றையும் நாம கட்டுப்படுத்தணும் இல்லையா. இந்த மூன்றையுமே கட்டுப்படுத்தணும்னா இந்த ஸ்தூலமும் எதனால் ஆனது, இந்த பஞ்சமகாபூதங்களால் ஆனது. அந்த பஞ்சமகாபூதங்கள்ல இந்த காற்றினுடைய வேறுபாடுனால்தான் நம்முடைய மனசு அலைபாயக்கூடிய தன்மையை தெரியும். ரொம்ப அற்புதமா சொன்னாங்க இந்த கருத்தை பிரேமா மாதாஜி. சோ காற்று வேறுபாடு ஏற்படும் பொழுது நம்முடைய சிந்தனைகளும் வேறுபடுகின்றது, மனசும் வேறுபட்ட நிலையில செயல்படுகின்றது. அதற்கேற்றவாறுதான் புத்தியும் செயல்படுகிறது. இந்த காற்று தான் ஃப்ரீயா ஃப்ளோயிங். என்ன 5 விதமான காற்றுகள் இல்லையா. ஆனா அவங்க காற்றுன்னு சொல்லதை சொல்லும் பொழுது நாம அதை இப்ப நம்ம உடல்ல 5 விதமான காற்று வாயுக்கள் உண்டு இல்லையா.
பிராணா, அபானா, வயானா, சமானா, உதானா. இந்த 5 விதமான காற்றுகள். இப்படி இந்த 5 விதமான காற்றுகள்ல வந்து நமக்கு வேறுபாடு ஏற்படுவதனாலதான் நம்முடைய மனசு, புத்தி எல்லாமே வந்து வேறுபட்ட நிலைகள்ல, அதுவும் இந்த இயற்கையினோட 3 குணங்களோட செயல்படுகிறது. இதை நாம கண்டிப்பா அப்ப மனசை எப்படி கட்டுப்படுத்தணும்னா அப்பதான், அதாவது பிராணாயாம பயிற்சி செய்யும் பொழுது நமக்கு வந்து we'll have straight அந்த flow எல்லாமே கரெக்டா வரணும். எதுக்கு யோக பயிற்சியில எல்லாமே போஸ்டர் ரொம்ப முக்கியம்ன்றாங்கனாக்கா, நம்ம உடல்ல வந்து நம்ம செய்யக்கூடிய அந்த யோகாசனத்தினுடைய உண்மையான, அதாவது சக்தி என்று சொல்லலாம், இல்லைன்னா வந்து அதனுடைய பிரதிபலனை வந்து இந்த உடல்ல வந்து நம்ம தக்க வச்சுக்கணும்னாக்கா, அந்த யோக பயிற்சிகள் எப்படிதான் செய்யணும்னா அதை அப்படிதான் நம்ம செய்யணும். அப்பதான் அதனுடைய பலனை வந்து நம்ம ஆரோக்கியத்தோட நம்மளால கொண்டு வர முடியும் இல்லையா? அதனால என்னை தவிர வெளியில் எதிலுமே ஆர்வம் இல்லாத, அதாவது வெறுமனே பகவானை தவிர்த்து வேற எதிலுமே அவருக்கு ஈடுபாடே கிடையாது, அப்படிப்பட்டவரை வந்து சிறந்தவர் என்று சொல்லப்படுகிறது. அதனால் தன் வாழ்வாள் முழுதுமே வந்து ஓயாமல் வந்து பகவானுக்கு திருத்தொண்டு புரிந்து கொண்டே இருப்பார். சோ இந்த பதத்தில் சமதர்ஷனாத் என்னும் சொல்லின் பொருள் அவருக்கென்று தனியான ஆர்வம் ஏதும் இல்லை என்பதாகும் இல்லையா? அதாவது பர்சனலா அவருக்கு இது வேணும்ன்ற அந்த எதுவுமே இருக்காது. நமக்கு எல்லாமே உண்டு பர்சனலா. நம்முடையவருக்கு வந்து எந்த ஒரு பொருளின் மீதும் அவருக்கு வந்து அட்ராக்ஷன் கிடையாது, பகவானை தவிர. கிருஷ்ண ஆகர்ஷணியா ஆயிட்டு இருப்பார் அவர் வந்து. பக்தரின் ஆர்வமும் பரமபுருஷ பகவானின் ஆர்வமும் ஒன்றே. சோ இங்க வந்து நம்முடைய இன்டென்ஷனும் இறைவனுடைய இன்டென்ஷனும் ஒண்ணுதான். இறைவன் என்ன சொல்றார்? என் பாதங்களில் சரணடைன்னு சொல்றார், உன்னை நான் வந்து விடுவிக்கின்றேன்றார் இல்லையா? சோ ஆனா அதை அடையறதுக்கான பக்குவம் இறைவன் தான் நமக்கு கொடுக்கணும், நம்மளால அடைய முடியாது. அதை எதற்கு சொல்கின்றார்? நம்முடைய நன்மைக்காக தான் அதை எடுத்துரைக்கிறார். அவருக்கு எதுவும் தேவையே கிடையாது. அவர் பாதங்கள்ல நாம போய் சரணடைறதுனால எக்ஸ்ட்ரா வேலை அவர் நமக்காக செயல்படணும் இல்லையா? இப்ப எப்படி அர்ஜுனர் வந்து அவர் 18 நாளும் வந்து பார்த்த சாரதியா இருந்து செயல்பட்டார். அங்க யார் செயல்பட்டு கொண்டிருந்தது? எல்லாம் அல்ல இறைவன் தான். சோ செயல்பட வச்சவர் அர்ஜுனரை வந்து பகவான் தான். அர்ஜுனன் வந்து செயல்படவில்லை தானாக. அதையும் நாம தெரிஞ்சுக்கணும். எக்ஸ்ட்ரா ஒர்க் நாம அவர் பாதங்களை சரணடையும் போது நம்மளுடைய பாரத்தையும் சேர்த்து அவர் தான் தாங்கின்னு இருக்கார். எல்லா பாரத்தையுமே தாங்கக்கூடியவர். பிரதிபலன் எல்லாம் நமக்குத்தான். அதுக்குதான் அவர் சொல்றார், நீ நன்னிலை அடையணும்னா என்கிட்ட வான்றார். அத நாம தெரிஞ்சுக்கணும் நம்ம இல்லையா? சோ அந்த நோக்கம், நம்முடைய நோக்கமும் அதே மாதிரிதான் இருக்கணும். இறைவன் தாள் பணிந்து இறைவனுக்கு திருத்தொண்டு புரியணும்ன்ற ஒரு நோக்கம் நமக்கு இருக்கணும். பலன் வந்து பகவான் பார்த்துப்பார் என்ற எண்ணமும் நமக்கு, அதனுடைய உண்மையான பலன் வந்து பகவான் நமக்கு கண்டிப்பா பண்ணுவார் இல்லையா? சோ இங்க இருக்கக்கூடிய பௌதிகத்தை பத்தி நாம பெரிதாக, அதாவது வருத்தப்பட தேவையில்லை. ஆன்மீகத்தில் நாம பக்குவம் அடையறதுக்கு முயற்சி செய்யும் பொழுது, பௌதிகத்தின் தரப்பில் இருக்க கடமைகளை நாம் ஆற்றும் பொழுது அதை அனைத்துமே பக்குவமாக செய்வதற்கு பகவான் நமக்கு கண்டிப்பாக கருணை புரிவார். ஏனென்றால் நம்முடைய நோக்கம் என்ன என்பது பகவானுக்கு கண்டிப்பா தெரியும். உள்ளுக்குள்ள இருந்து நம்மள வந்து ஒரே ஒரு செகண்ட் கூட அகலாம இருக்கக்கூடிய அவர் இல்லையா? ஓயாமல் நமக்காக இந்த ஆத்மாவை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அவர், நம்முடைய நன்மைக்கு அவர் வந்து கண்டிப்பாக பார்க்க மாட்டாரா இல்லையா? நம்ம தாய் தந்தை கிட்ட இருந்து வந்தோம். நம்ம தாய் தந்தை வந்து நாம நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளவு பார்த்துதான் செய்யறாங்க இல்லையா? அவரை விட இன்னும் அருகில் இருப்பவர் யார்? தாய் தந்தை விட மிக அருகில் இருப்பவர் யார்? அதாவது நமக்கு தாய் தந்தையை கொடுத்தவரும் அவர்தான், குருவை கொடுத்தவரும் அவர்தான் இல்லையா? அண்ணனையும் பிதாவும் முன்னறி தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. சோ முதல்ல நமக்கு வந்து தாய் தந்தையை வழங்கியவரும் அவர்தான், அடுத்து குருவை வழங்கியவரும் அவர்தான். ஆனா இது எல்லாம் இதனுடைய உண்மையான கருத்து நாம புரிஞ்சுக்க முயற்சிணும். ஆனா நாம சொல்றது முதல்ல தாய் தந்தை, அதுக்கப்புறம் குரு, அதுக்கப்புறம் கடவுள்னு நாம ஒரு கருத்து சொல்லி கொடுத்துருப்போம் இல்லையா நம்ம பிள்ளைகளுக்கு. அது அப்படி கிடையாது. குருவை, அதாவது முதல்ல தாய் தந்தையை அறிமுகப்படுத்தியவரும் இறைவன் தான். அதன் பிறகு தாய் தந்தை வந்து, அதாவது தாய் வந்து நமக்கு வந்து தந்தை யார் என்று எடுத்துரைக்கிறார். தந்தை யார், தந்தை வந்து ஸ்கூலுக்கு அழைச்சிட்டு போய் குரு இவர் என்று நமக்கு கொடுக்குறாரு இல்லையா? அந்த காலத்துல குருகுலம், இப்பெல்லாம் நம்ம மாடர்னா ஸ்கூலுக்கு போறோம் இல்லையா? சோ குரு வந்து நமக்கு வந்து தெய்வத்தை வந்து காட்டுவார் இல்லையா? இது வந்து சைக்கிள். சோ ஆனா ஆதியா எங்க இருந்து வருது? இது எல்லாமே எல்லாம் வல்ல இறைவனிடத்துல இருந்து வருது இல்லையா? இதை நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இதை உணர்ந்தவர்கள் வாழ்க்கையினுடைய உண்மையான நிலை என்ன, முக்கியத்துவம் என்ன, நாம எதற்கு இங்க வந்திருக்கோம் அப்படிங்கறத வந்து புரிய ஆரம்பிக்கும் பொழுது அந்த உண்மைக்காக நாம நம்முடைய செயல்களை வந்து பக்குவப்படுத்த முயற்சி செய்வோம் இல்லையா?
அந்த முயற்சி இந்த பௌதீகத்துல நம்ம வந்து செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அதையும் கூட பக்குவமாக செய்வதற்கு பகவான் நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து வழி நடத்தும். இது கண்டிப்பா நடக்கக்கூடிய ஒன்று. ஆனா நாம என்ன செய்யறோம்? நம்ம இந்த பிரத்யட்சமா நமக்கு கண்ணுக்கு தெரியக்கூடிய இந்த பௌதீக செயல்கள் வந்து மனசை வந்து லயித்து விட்டு என்ன பண்றோம்? அது சங்கடப்படும் போது நாமளும் சங்கடப்படுறோம் இல்லையா? அங்க ஒரு சங்கடமான சூழ்நிலையில நாமளும் வருத்தம் தோய்ந்த முகத்தோட இல்லையா அழுது புரண்டு ஏதோ ஒண்ணு பண்றோம். அதுக்கப்புறம் சந்தோஷமா இருந்த அகங்காரத்தையும் வெளிப்படுத்தி விடுகின்றோம் இல்லையா? இத்தனையுமே நம்முடைய நோக்கம் எல்லாம் எங்க இருக்கு? பௌதீகத்தின் தரப்பில் இருக்கு. அப்போ அந்த பௌதீகத்தின் தரப்பில் இது நாம் அலசி ஆராயணும். ஸோ பௌதீகத்தின் தரப்பில் நாம் முழுமையாக ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது கண்ணனை நினைக்கிறோமா? நம்ம இறைவனை நினைக்கிறோமா? கண்டிப்பா கிடையாது. ஆனா அந்த செயல் பண்ணும்போது சங்கடம் வந்த உடனே இமீடியட்டா அவரை அழைச்சிடுவோம் இல்லையா? அப்படின்னா வி ஆர் யூசிங். அது மிக தவறானது இல்லையா? எப்பவுமே நம்ம கூடவே இருக்கக்கூடிய அந்த கடவுளை நாம நித்தியமாக எப்பவுமே எண்ணக்கூடிய மனசை தான் நம்ம வளர்த்துக்கணும். ஆனா அதை விடுத்துட்டு நாம் என்ன பண்றோம்? மறதி என்றதை வந்து நாம் எடுத்துட்டு வந்துடுறோம். ஏன்னா நம்முடைய ஈடுபாடு பௌதீகத்தோட அதிகமாக உழண்டு கொண்டிருப்பதால். அதனால இதெல்லாம் இந்த குணங்களுடைய செயல்பாடுகள் தான் என்று எண்ணிக்கொண்டு அந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு வந்து நம்மள நாம வளர்த்து கொள்வதற்கு நாம முயற்சி செய்யணும். அப்போ நம்முடைய ஆர்வமும் இறைவனுடைய ஆர்வமும் ஒன்றே ஆகும் இல்லையா? அப்ப நாம அவருடைய திருநாட்டை செல்வதற்கு வந்து பகவானே வந்து நமக்கு வழி நடத்தி கொடுப்பார். அதை நம்ம கேட்க வேண்டியதே இல்லை. பகவானுடைய தரிசனத்தை பெறணும்ன்ற நம்ம எதிர்பார்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நம்ம திருத்தொண்டு செய்யக்கூடிய பக்குவத்தை பகவான் வந்து உன்னத தன்மையாக உணரும் பொழுது அவரே வந்து நமக்கு தரிசனத்தை கொடுப்பார். இது கண்டிப்பா நடக்கக்கூடிய ஒன்று. யாராலையும் இது வந்து சாதனை பண்ணும் பொழுது, அதாவது நம்ம ஒரு சாதகராக இருந்து கொண்டு அதை பயிற்சி செய்யும் பொழுது இதை கண்டிப்பாக நம்மளால அடைய முடியும். பயிற்சியில நம்ம வந்து பக்குவத்தை வரவழைக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம் இல்லையா? சோ மேலும் வந்து சான்றாக பகவான் சைத்தன்யர் ஒரு பக்தரின் வேடத்தில் அதே தத்துவத்தை தான் பரப்பினார் இல்லையா? நமக்கு எல்லாருக்குமே சைத்தன்ய மகாபிரபு சங்கீர்த்தனத்துல இருந்து நமக்கு அததான் பரப்பினார். ஹையஸ்டா நம்ம பண்ணக்கூடிய பக்தி எது சொல்லுங்க? பகவானை எண்ணிக்கொண்டு நம்மளையே அறியாமல் வந்து நடனம் ஆடுவது. அடுத்து வந்து அவருடைய நாமங்களை சொல்லிக்கொண்டே அந்த நம்ம செய்யறோம் பாருங்க. தட் இஸ் த ஹையஸ்ட் திங் ஆக்சுவல். நம்ம கையில கிடையாது எதுவுமே இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நிலையில வரும்பொழுது கண்டிப்பா இறைவனுடைய தரிசனம் என்பது கண்டிப்பா கிடைக்கும். அதனால காலையில மங்களாரத்தி பார்க்கும் பொழுது உங்களையே அறியாமல் உங்களுடைய பாதங்கள் வந்து நடந்தால் அது இறைவனுக்காக நாம செய்யக்கூடிய தொண்டு என்று நாம் அதை புரிந்து கொள்ளணும். அதை நாம யாராவது அந்த மாதிரி செய்யும் பொழுது நாம் அவர்களை ஏளனப்படுத்தக்கூடாது இல்லையா? அது அவர்களுடைய பக்தியினுடைய பாவம். அதை நாம அவர்களுக்கு பகவான் அதை செய்வதற்கான பிராப்தத்தை கொடுத்திருக்கார். அவங்களுடைய பக்தியை மெச்சி அந்த நிலையை அவங்க அடைஞ்சிருக்காங்க. அதை நாம தெரிஞ்சுக்கணும். பரமபுருஷ பகவானான அவருடைய தூய பக்தர்களின் ஆர்வமே அவருடைய சொந்த ஆர்வமாகும் என்று சைத்தன்ய மகாபிரபு வந்து பிரச்சாரம் செய்தார். சோ தூய பக்தர்களுடைய ஆர்வம் என்னவாக இருக்கும்? இறைவனுக்கு திருத்தொண்டு புரியறது ஒன்றுதான் ஆர்வமாகும் இல்லையா? இறைவன் தாள் பணிவது ஒன்றுதான் ஆர்வமாக இருக்கும். இறைவனுடைய கைங்கரியத்தை பண்ணணும்னு தான் நினைப்பாங்க அவங்க. சில சமயம் மாயாவாதி தத்துவாதிகள் அறிவு குறைவின் காரணமாக சமதர்ஷனாத் என்னும் சொல்லை ஒரு பக்தர் தன்னை பரமபுருஷ பகவானன் ஒன்றாக காண வேண்டும் என்று பொருள்படும்படி விளக்குகின்றனர். அது தவறு. we cannot be equal to God. அதை நாம தெரிஞ்சுக்கணும். இறைவனால் படைக்கப்பட்ட நாம என்றைக்குமே சமமாக மாட்டோம் அவரோட. ஏன் பௌதீக நோக்கத்திலே பார்க்கும் பொழுது நாம் என்றைக்காவது நம் தாய் தந்தையருக்கு சமமானவர்களாக ஆக முடியுமா? கண்டிப்பா முடியாது. அவர்களுடைய உயர்வான நிலையே வேறு இல்லையா? நம்மளோட முன்னாடி பிறந்தவங்க, மேலும் அவருடைய அனுபவம் பக்குவம் இதெல்லாம் நாம அவர்களோட சமமாக என்றைக்குமே ஆக முடியாது. அவர்கள் எப்பொழுதுமே நம்மளை விட உயர்ந்தவர்கள் தான். அப்படி இருக்கும் பொழுது பௌதீக பந்தத்திலே நாம் இவ்வளவு ஏற்றத்தை நாம பார்க்கும் பொழுது அவர்களையே படைத்த இறைவனோட நாம் என்றைக்கு சமமாக முடியும்? கண்டிப்பாக முடியாது. ஏன்னா இந்த ஆற்றலுடைய நிலையில கொண்டு குவாலிட்டி இல்லையா? சோ நாம இந்த ஆத்மாவும் பரமாத்மாவும் வந்து நித்தியமானது என்ற பண்பை ஒன்றை கொண்டு நாம இறைவனோட நாம சமமாக முடியாது. சோ அதுதான் தவறாக வழிநடத்தக்கூடிய அந்த பகுதி. மாயவாத தத்துவம் வந்து கண்டிப்பா வந்து அதாவது நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. இது முட்டாள்தனம்.
ஒருவர் தன்னை பரமபுருஷ பகவானுடன் ஒன்று என்று நினைக்கும் பொழுது அவருக்கு தொண்டு புரிவது பற்றி வினாவுக்கு இடமே இருக்கா. எப்ப நாம கடவுளுக்கு சமமாக நாம நினைக்கிறோமோ அப்புறம் நாமையே நமக்கு சமமானவர்களை போய் நாம என்னைக்காவது துதிப்போமா? கண்டிப்பா துதிக்க மாட்டோம் இல்லையா? நம்மளை விட மேன்மையா இருக்கிறவங்களதான் நாம வேணா துதிப்போம் இல்லையா? அவங்களுக்கு வணக்கத்தை சொல்லுவோம், அவங்க பாதங்களை சேவிச்சுக்குவோம். இப்ப நம்ம தாய் தந்தை கிட்ட சேவிச்சுக்கிறோம், ஒரு குரு என்ற ஸ்தானத்துல இருக்கக்கூடியவங்களுடைய பாதங்களை விழுந்து சேவிச்சுக்கிறோம், பெரியவங்களை சேவிக்கிறோம் இல்லையா? இப்படி வயதுல முதிர்ந்தவர்களுக்கு நம்ம பாதங்கள்ல வந்து நமஸ்காரங்களை தெரிவிக்கிறோம். ஸோ பிகாஸ் நாம அவங்க வந்து நம்மளை விட பெரியவங்க அப்படிங்கிற ஒரு மனசுல வருதா? அப்படி இருக்கும் பொழுது இறைவன் அவர்களை விட பெரியவர். அப்ப எப்படி நாம வந்து அவரும் இறைவனும் நம்மளும் ஒன்று என்று சொல்ல முடியும்? அது தவறான தத்துவம். சோ தலைவர், தொண்டன் மற்றும் தொண்டு, இந்த மூன்று இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் இல்லையா? தொண்டு இருக்கும் பொழுது அங்கு ஒருவர் தலைவர் இருக்கணும் இல்லையா? யாருக்கு நாம தொண்டு புரியும்? தொண்டு என்னக்கூடிய சேவை, சர்வீஸ் அப்படின்ற ஒரு வார்த்தை வரும்பொழுது அந்த சர்வீஸ் என்ற வார்த்தை வந்து எங்கேயாவது உபயோகப்படுத்தணும் இல்லையா? சோ அங்க வந்து ரெண்டு விதமான நபர்கள் இருப்பாங்க. ஒன்று தொண்டை ஏற்றுக்கொள்பவர் ஒருவர் இருக்கணும். அதே மாதிரி தொண்டு புரிபவர் என்பவன் ஒருத்தர் இருக்கணும். தொண்டு புரிபவன் வந்து தொண்டன் ஆகின்றான், தொண்டை ஏற்றுக்கொள்பவன் வந்து அதாவது ஒரு நிமிஷம் தொண்டு இருக்கும் பொழுது அங்கு தலைவர், தொண்டு செய்யும் 3 பொருட்கள் இருக்க வேண்டும், அவர் தலைவர் இல்லையா? சோ தலைவர், தொண்டன் மற்றும் தொண்டு செய்யக்கூடிய சேவை. தன் வாழ்வு, தன் செயல்கள், தன் மனம் மற்றும் தன் ஆத்மா எல்லாவற்றையுமே பகவானின் திருப்திக்காக அர்ப்பணிப்பவர் மிகச் சிறந்தவராக கருதப்படுகிறார் இங்கு தெளிவாக குறிப்பிடப்படுகிறது இல்லையா? அப்படின்னா அனைத்து செயல்களிலுமே இறைவனை காண்பவன் அவனே உத்தமமானவன் ஆகின்றார் இல்லையா? இப்ப நம்முடைய மனசு இதுல வந்து இறைவன் இருக்கின்றார். இந்த செயலில் இப்ப நம்ம பேசிக்கொண்டிருக்கோம் இறைவனை பற்றி இல்லையா? கேட்டுக்கொண்டிருக்கிறோம் இறைவனை பற்றி. இது ஒரு ஆக்டிவிட்டி இல்லையா? இது ஒரு கர்மம். இந்த கர்மத்திலுமே நாம வந்து இந்த செயல்லையும் இறைவனை நாம நோக்க வேண்டும். இந்த எழுத்துக்கள் எல்லாமே நாம இறைவனை நோக்கின்றோம் இல்லையா? நாம இந்த இடத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். தற்காலிகமான வாழ்வுதான், ஆனால் வாழ்ந்து கொண்டிருப்பது என்பது உண்மைதான். இந்த ஜீவனும் இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பது உண்மைதான். இந்த ஜீவன் யாரால் இயங்குகின்றது? எல்லாம் வல்ல இறைவனால் வந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதையும் நாம உணர வேண்டும். அங்கேயும் நாம் இறைவனை காண வேண்டும் இல்லையா? சோ நம்முடைய ஆத்மா, இந்த ஆத்மாவை வந்து இது வந்து பின்ன பகுதி, இது வந்து நித்தியமானது. இப்படி எல்லா பண்புகளையுமே நாம வந்து படிச்சுட்டே வரோம். சோ இப்படி எல்லாவற்றிலுமே வந்து பகவானுடைய செயலுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளக்கூடிய ஒருத்தர் வந்து மிகச் சிறந்தவராக கருதப்படுகிறார் என்றுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய விளக்கம். அர்ஹது என்னும் சொல் உரிமை கோரும் அறிவு இன்றி, ரொம்ப அற்புதமான வார்த்தை. அதாவது ஓனர்ஷிப், ப்ரொப்ரேட்டர்ஷிப் இஸ் என்னது, இதை நான் செஞ்சேன் இல்லையா, நான் படைத்தேன் அப்படின்ற அந்த உணர்வு இருக்கும் இல்லையா, அதுதான் உரிமை. அப்படிப்பட்ட ஒரு அறிவு இன்றின்னா அப்படி அந்த ஓனர்ஷிப் என்னக்கூடியது எல்லாமே இறைவனோடது, நாம வெறும் சர்வெண்ட் தான் அப்படிங்கிற அந்த உணர்வு கொள்ளும் பொழுது அவன் எல்லா செயல்களிலுமே இந்த இடத்துல செய்து கொண்டிருந்தாலும் அவன் வந்து உரிமையை கோர மாட்டான். அதுதான் வந்து இந்த உரிமை கோரும் அறிவு இன்றின்னு அர்த்தம் இல்லையா? சோ அதாவது பாத்தீங்கன்னாக்க இதுல என்ன பண்றது, ப்ரொப்ரேட்டர்ஷிப், அதாவது டேக்கிங் த ஓனர்ஷிப். அந்த இதுல வந்து பார்க்கும்போது என்னதுன்னு எடுக்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு அறிவு வேண்டாம். அது வந்து நல்லதே கிடையாது. இங்க வந்து நமக்கு நன்மையான ஒரு பலனை கொடுக்கணும்னா இறைவன் வந்து நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய கடமையாக ஏற்று அந்த ஒரு பொசிஷன், எப்படி பிரம்மா ஒரு பொசிஷன், இந்திரன் ஒரு பதவி அப்படிங்கிற மாதிரி நாமும் ஒரு குடும்பத்துல வந்து ஒரு தலைவர் இல்லையா, குடும்ப தலைவராக இருந்து கொண்டு நாம செய்யக்கூடிய அந்த கடமைகள்ல எல்லாமே பகவானுக்காக தொண்டு ஆற்றுகின்றோம் என்ற உணர்வு கொண்டு நாம செயல்பட்டோம் என்றால் கண்டிப்பாக அப்படிப்பட்ட மனிதன் வந்து உரிமை கோரும் அந்த ஒரு உணர்வு இன்றி அவன் வந்து செயல்படுகின்றான் என்று பொருள். அந்த கான்சியஸ்னஸ் இருக்காது. இது என்னது நான் என்ற அந்த இதெல்லாமே விட்டுடுவான். இது எல்லாமே இறைவனது, நம்ம கடமை நாம செய்துட்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தை அவன் வந்து எடுத்துட்டு வந்திருப்பான். ஒவ்வொருவருமே தங்களின் செயல்களின் உரிமையாராக செயல்பட விரும்புகின்றனர். இதுதான் இந்த பௌதீக பண்பு. அதனால் பயனை அவர் அனுபவிக்க முடியும். எப்ப நாம் இந்த செயல் என்னதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அப்ப நாம அதனுடைய பலனை அனுபவிக்க நாம கர்மத்தை அவ்வாறு செயல்படுத்துகின்றோம் என்று பொருள். எப்போ நாம் இந்த செயலெல்லாம் இறைவனோட இது, நாம் வெறுமனே எந்திரமாக இருந்து செயல்படணும், கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்ம பலேஷு கதாச்சனகா இல்லையா? சோ நமக்குன்னு செய்ய, அதாவது உனக்குன்னு செய்யக்கூடிய
உனக்கன்னு விதிக்கப்பட்ட கடமை செய்வதற்கு மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. பலன்களை எதிர்பார்ப்பதற்கு உனக்கு அதிகாரமே கிடையாதுன்னு பகவான் ஆல்ரெடி சொல்லியாச்சு. 2.47 ஸ்லோகத்துல வந்து பகவான் அழகா சொல்லியிருக்கார். அதனால இந்த செயலுக்கான காரணம் நீ என்று என்றைக்குமே நினைக்காது இல்லையா. எல்லாத்துக்குமே காரணம் இந்த ஏற்கனவே 3 குணங்கள், நம்முடைய கர்ம பலன் இல்லையா. அதனால நம்ம செயல்பட இந்த மனசு அதன் தளப்பில் லயிக்கும் பொழுது உள்ள இருந்து பகவான் அப்ரூவலும் கொடுக்கிறார். அதனால அங்க அப்ரூவல் கொடுக்கக்கூடிய மாஸ்டர் யாரு? எல்லாம் வல்ல இறைவன். அதனால நீதான் செய்யறன்றத வந்து நீ நினைக்காதே. சோ உன்னை செயல்படுத்தக்கூடியவர் எல்லாம் வல்ல இறைவன். ஆனால் மூல காரணம் நீதான். அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த ஆத்மாதான் காரணம். ஏன்னா அது கொள்ளக்கூடிய அந்த புத்தி இல்லையா, உணர்வு, தாட் ப்ராசஸ், அதை வந்து அப்படியே கண்டெம்ப்ளேட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும்பொழுது மனசும் அது எந்த குணாதிசயத்தோட அது வந்து இயங்கி கொண்டிருக்கிறதோ அதன் தரப்பில் சென்று அந்த செயலை வந்து செயல்படுத்தி விடுகிறது. அவ்வளவுதான். அதனால்தான் ஆத்மா எப்பொழுதுமே நன்னிலை அடைய வேண்டும். அப்பதான் நன்மையான கர்மங்களை வந்து அந்த ஆத்மா செய்வதற்கான அந்த இம்பல்சஸ் இல்லையா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா புத்திக்கு வந்து அது மெசேஜ் அனுப்பும் இல்லையா. அது நினைவுதான் அந்த மெசேஜ். நாம ஒன்றை பார்த்த உடனே மனசு செல்கின்றது இல்லையா. தத்துவத்துல இருக்கக்கூடியவனுடைய செயல்பாடே வேறு மாதிரி இருக்கும், ரஜோல இருக்கக்கூடிய செயல்பாடே வேறு மாதிரி இருக்கும், தாம்சிக்ல இருக்கிறவனுடைய செயல்பாடே வேறு மாதிரி இருக்கும் இல்லையா. ஒரே செயலை வந்து 3 விதத்துல நம்மளால பார்க்க முடியும் இல்லையா. அப்படி நாம இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு சென்று செயல்பட வேண்டும். தத்துவத்திலையுமே நமக்கு சந்தோஷத்தை, நிறைவை வந்து எதிர்பார்த்து செய்வோம் நாம். அதனால அது வந்து நமக்கு மீண்டும் ஒரு கட்டுண்ட நிலையை தான் ஏற்படுத்திக்கிறோம். எதிர்பார்ப்பின்றி நல்ல கர்மங்களை செய்யக்கூடியவன் தான் வந்து சுத்த சத்துவத்தில் இருக்கின்றான் என்று பொருள். அவருக்கு தனிப்பட்ட நோக்கம் ஏதும் இல்லை. பகவான் சைத்தன்யர் கிருஷ்ண உணர்வை பிரச்சாரம் செய்த பொழுது கிருஷ்ணரை பரமபுருஷ பகவான் என்று மக்கள் அழைக்க வேண்டும் என்று விரும்பவில்லை அவர். மாறாக கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான் என்றும் அவர் வழிபட வேண்டும் என்று அவர் பிரச்சாரம் செய்தார். நினைக்கணும்னு சொல்லல, நீ அதை வந்து கண்டிப்பா இம்ப்ளிமெண்டேஷன், நாட் ஒன்லி ஸ்பீச், நீ வந்து ஆக்ஷன்ல கொண்டு வரணும் இல்லையா, வழிபடணும் என்று. பகவானின் மிகுந்த நம்பிக்கைக்குரிய தொண்டர் ஒருபோதும் தன் சொந்த நலனுக்காக எதையுமே செய்யறது கிடையாது. பர்சனல் பெனிஃபிட்டுக்காக ஒரு பக்தர் கண்டிப்பாக செய்து கொள்ள மாட்டார். அப்படின்னா பக்தர் என்று வேஷம் போடக்கூடிய மித்யாச்சாரா கிடையாது. வெளியில வந்து தோற்றத்துல பக்தர், உள்ளுக்குள்ள அத்தனையுமே வந்து பௌதீகம். அப்படி இருக்கிறவர் வந்து இஸ் நாட் எ டிவோட்டி. சோ உண்மையான பக்தரை மட்டும்தான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுறது. ஆனால் எல்லாவற்றையுமே தன் சொந்த எல்லாவற்றையுமே பகவானின் திருப்திக்காக செய்கிறார். சோ ஒருவர் பகவானுடைய திருப்திக்காக செயல்படும் போது அவரும் மனசு நிறைவு வரும். மயி சந்நியஸ்த கர்மன என்று தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. பக்தர் வேலை செய்கிறார், ஆனால் அவர் பரமனுக்காக வேலை செய்கிறார் இல்லையா. மையார்பிதாத்மன என்றால் அவர் தன் மனதை என்னிடம் தருகிறார். மையா அர்ப்பிதா ஆத்மன, அதாவது மையா அப்படின்னு அந்த பொழுது, அதாவது மை என்றால் இங்கு இறைவனை குறிக்கின்றது. இந்த ஸ்லோகம் கூட நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம், இங்கேயும் இந்த வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. அதனால்தான் அர்ப்பித்தம் என்றால் சமர்ப்பித்தல். ஆத்மன தன்னுடைய ஆத்மா. சோ தன்னுடைய ஆத்மா என்றது இந்த இடத்துல வந்து மனதை வந்து ஹைலைட் பண்ணியிருக்காங்க. சோ ஒரு சில இடத்துல வந்து ஆத்மாவை வந்து மனதாகவும் புத்தியாகவும் வந்து உபயோகப்படுத்துவார்கள். சோ இங்க நாம் எதை அர்ப்பணிக்க முடியும்? நம்மளையே வந்து அர்ப்பணிக்கணும்னா மனசை அர்ப்பணிச்சாதான் ஆத்மாவை அர்ப்பணித்ததாக கணக்கு இல்லையா. அதனால தன் மனதை வந்து என்னிடம் தருகிறார் என்று இங்கே பகவான் வந்து சொல்கின்றார். ஒரு பக்தனின் தகுதிகளாகிய இவற்றை பெற்ற ஒருவர் இந்த பதத்தின்படி எல்லா மனித உயிர்களிலுமே மிகவும் உயர்ந்தவராக ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். சோ இவ்வாறாக ஒருத்தர் வந்து செயல்படும் பொழுது அப்படின்னா எல்லா தெய்வீகமான இயல்புகள் எல்லாம் இவரிடத்துல குடிக்கொள்ளும் இல்லையா. நாம் அந்த பண்புகளை எல்லாம் படிச்சோம் இல்லையா, 26 பண்புகள். அதுல மேக்சிமம் இவர்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் வந்து ஹியூமிலியேஷன் இல்லையா, அடுத்து வந்து சிம்பிளிசிட்டி, இது எல்லாமே இவங்க கிட்ட கண்டிப்பா இருக்கும். நான் இன்றைக்கு இதோட நிறுத்தினேன். வஞ்சகல்பதாருபிய கிருபா சிந்துபியே வச்ச पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे। हरे